ஹலோ ஆல், அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்களுக்கு நாளைக்கு தான், அதனால் இன்றைக்கே வீடெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு ஈவினிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். வீட்டை பார்க்கும்போது டஸ்ட் இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரோட் சைடில் வீடு இருக்கிறதுனால எப்படியும் பார்த்திங்கன்னா டஸ்ட்டு வந்துடுது. நானும் முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஒரு சைடு ஃபுல்லும் வீட்டில் கிளாஸாக இருக்கிறதுனால அதை ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து கிச்சன் கவுண்டர் டாப்பில் இருக்கிறதெல்லாம் வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சிட்ருந்தேன். ஒரு பக்கம் ஆயில், இன்னொரு பக்கம் பவுடர் ஐட்டம் எல்லாம் வச்சுருப்பேன். அதே மாதிரி கீ, சால்ட் எல்லாம் எப்போதும் வச்சுருப்பேன். பக்கத்துலேயே நைஃபு, சிசர் எல்லாம் இருக்கும். இருக்கிற இடத்துல எதெல்லாம் எப்படி வைக்கணுமோ அந்த மாதிரி தான் நான் எல்லாத்தையும் வச்சுருப்பேன். நைட்டு டிஃபனுக்கு இட்லியும் தக்காளி சட்னி தான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.